ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ் அண்டு ஆர்டிஸ்ட் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொஃபஷ்னல் கிட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு கிட் வாங்கிட்டால் போதும், ஒரு ப்ரொஃபஷ்னலாக நம்ம ட்ராயிங் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணேன். நான் வாங்குறப்போ இதோட காஸ்ட் பார்த்திங்கன்னா $549. இப்போ நம்ம இந்த செட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த பென்சில் எக்ஸ்டெண்டரை பிரித்து பார்க்கலாம். இந்த எக்ஸ்டெண்டரில் பார்த்திங்கன்னா ஒரு சைடு பெரிய ஹோலாகவும் இன்னொரு சைடு சின்ன ஹோலாகவும் இருக்குது. இந்த சின்ன ஹோல் இருக்க சைடில் ஒரு பென்சில் நம்ம சொருவிக்கலாம். பென்சில் நான் போட்டு பார்த்தேன். ஸோ அது ஆடவும் கிடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, டைட்டாக பிடிச்சிருக்கு. இப்போ பேப்பர் பிளெண்டரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதில் மொத்தம் 6 ஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டிக்கில் அது என்னென்ன சைஸ் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பேப்பர் குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த பேப்பரோட கலரும் பார்த்திங்கன்னா ப்யூர் ஒயிட்டாக தான் இருக்குது. நம்ம தனியாக பிளெண்டர் வாங்கினோம்னா அதுக்கு டெலிவரி சார்ஜ் அப்படி இப்படின்னு அமௌண்ட் எக்ஸ்ட்ரா செலவாயிரும். ஸோ இப்படி நம்ம காம்போவாக வாங்குறப்ப நமக்கு அமௌண்ட் சேவ் ஆகும். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் நிறைய காம்போ ஆஃபர்ஸ் இருக்குது. இப்போ இந்த பென்சில் பாக்ஸை பிரித்து பார்த்துடலாம். இதில் 19 பென்சில் அண்ட் 3 சார்கோல் பென்சில், அப்புறம் ஒரு எரேசர் பென்சில், இன்னும் ஒன்று கிராஃபைட் பென்சில். அது ஃபுல்லாக லெட் மட்டும் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. வேறு எந்த கம்பெனி ப்ராடக்ட்ஸ்லையுமே பார்த்திங்கன்னா இந்த எரேசர் கொடுத்துருக்க மாட்டாங்க. இதில் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதனால தான் மெயினாக அதை நான் வாங்கினேன். நீங்கள் ப்ரொஃபஷ்னல் ட்ராயிங்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கிட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஹார்ட், மீடியம், சாஃப்ட்னு சொல்லிட்டு 3 சார்கோல் பென்சில் கொடுத்துருக்காங்க. இதில் 6H பென்சில் இருந்து 14B பென்சில் வரைக்கும் இருக்குது. 6H பார்த்திங்கன்னா ரொம்ப லைட்டஸ்ட்டு பென்சில், அதே மாதிரி 14B ரொம்ப டார்க்காகவும் இருக்கும். இந்த பென்சில்லே பார்த்திங்கன்னா இது என்ன டைப் ஆஃப் பென்சில் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பென்சில் அந்த பிளெண்டர்லாம் எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ நான் ஹெச்பி பென்சில் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஹெச்பி பென்சில் பார்த்திங்கன்னா நார்மலாக அவுட்லைனுக்கு மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ டார்க்னஸும் இந்த அளவுக்கு தான் இருக்கும். இப்போ நான் 6H பென்சில் எடுத்திருக்கேன். இந்த ஹெச் டைப் ஆஃப் பென்சில்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின் டோன்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் மெயினாக யூஸ் பண்ணுவோம். அதனால் இதோட டார்க்னஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அடுத்து 14B பென்சில். இது நம்ம டார்க்கஸ்ட் ஏரியாவுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த பிளெண்டர் யூஸ் பண்ணி இந்த பென்சில்லாம் எப்படி பிளெண்ட் ஆகுதுங்கிறத பார்க்கலாம். இதை யூஸ் பண்ணவும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்குது. இதில் பேப்பர் ரோல் பண்ணியிருக்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக தான் ரோல் பண்ணியிருக்காங்க. நான் பார்த்ததுலேயே பார்த்திங்கன்னா இதோடைய காம்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். அடுத்து இதில் கொடுத்துருக்க எரேசர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது பென்சிலுக்கு மட்டும்தான் நல்லா அழியுது. அதுவே நம்ம சார்கோலுக்கு யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுதே தவிர அழியலை. ஒருவேளை உங்களுக்கு சார்கோலுக்கு இது மாதிரி எரேசர் தேவை அப்படின்னா எலக்ட்ரிக் எரேசர்னு இருக்குது. அது யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு அழிக்கவும் ஈஸியாக இருக்கும். இந்த சார்கோல் பென்சிலோட கலர்ஸ் பார்த்திங்கன்னா பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் யூஸ் பண்ணுறப்ப தான் அது டிஃப்ரென்ஸ் ஆனது தெரியும். அடுத்து நம்ம கிராஃபைட் ஸ்டிக் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுவும் நார்மல் பென்சில் மாதிரி தான் இருக்குது. அதையே ஸ்பெஷலாக யூஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கும் தெரியல. அந்த பென்சிலோட யூஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காம்போ செட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.